புக்கு இப்படி பாத்தீங்களா அங்கேயே பாருங்க ஃபர்ஸ்ட் உட்காந்தீங்களா அதே மாதிரி உட்காரு கையிலோட வாக் பண்ணி அதே கேஷ் பாத்துரும் ரெடி வரலாம் வரலாம் இது பண்ணு ரைட்ல பேக்ல லெஃப்ட் ஹேண்ட் பாக்கெட்ல இருக்கு லெஃப்ட் ஹேண்ட் பாக்கெட்ல அதே மேல பாரு சிரிச்சுனே வரலாம் விட்டாங்க சைட்ல பாருங்க நின்னுங்க அதே மாதிரி நின்னுங்க பாடி கீழ இருக்கு லுக்காங்க ரெண்டு கையுமே கீழே வச்சிருங்க ரெண்டு கையுமே கீழே லெஃப்ட் ஹேண்ட்ல கோட் பிடிங்க லெஃப்ட் ஹேண்ட்ல கோட் பிடிச்சிங்க ரைட் ஹேண்ட்ல கண்ணாடி ரெண்டு கையுமே வைங்க கோல ரெண்டு கையுங்க ஆமா சுத்து மட்டும் அந்த பக்கம் பாருங்க அது